ஹே காய்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. இந்த வாரம் வீக்கெண்ட் முடிய போகுது, அதுக்குள்ளே முடிய போகுது. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா இது முஸ்லீம் பண்டிகை ஏதோ சொல்லியிருந்தாங்க, பக்ரீத்து. இன்றைக்கி அரசு விடுமுறை 10/7/2022 இன்றைக்கி டேட்டு. இன்றைக்கான மெடிக்கல் டே பார்த்தீங்கன்னா புதினாவை அரைத்து துணியில் தடவி துணியை நெற்றியில் போட தலைவலி குறையும். ஓகே. அண்ட் இன்றைக்கான என்ன குட் டைம் பார்த்தீங்கன்னா 6:15 to 7. ஆஹா, இப்போ டைம் ஆகுது, மணி 8:30 ஆயிடுச்சு. காலை சோழி முடிஞ்சிச்சு, காலை நல்லா நேரம் முடிஞ்சிச்சு கைஸ். மாலை பார்த்தீங்கன்னா 3:15 to 4:15 கைஸ். காலை லேட் ஆகிடுச்சு போல். சரி விடுங்க. இன்றைக்கி வந்து ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷம் தனம், விஷம், முயற்சி, நிறைவு, ஓய்வு, அசதி, யோகம், புகழ், நட்பு, போட்டி, வரவு, அச்சை, லாற்றி. ஓகே கைஸ், நம்ம அப்புறம் மாதிரி நிறைய வீடியோஸ் நிறைய vlog எடுத்து போட்டிருக்கோம். பல்லாவ சந்தையில் நிறைய பீச்சுக்கெலாம் போகிறலாம் போட்டிருக்கோம். மறக்காம பார்க்குறவங்க பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நிறைய நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய வீடியோ நம்ம பார்க்கலாம் கைஸ். தேங்க்யூ, டாடா, பாய்.